என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க பெஸ்ட்டான ஒரு ஆர்டர் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டி நான் அமேசானில் ரேட்டிங்ஸ், ப்ரைஸ் அண்ட் கஸ்டமர் ரிவ்யூஸ்லாம் கோ த்ரூ பண்ணி கண்டுபிடிச்சிருந்தாங்க. இந்த Havells HD3151 சீரியஸில் இருக்க ஏர் ட்ரையர். இதோட பவர் கன்சப்ஷன் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 1200 வாட்டேஜஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 999 ருபீஸ். நான் இந்த ஏர் ட்ரையரில் மெயினான ஃபீச்சர்னு பார்த்தீங்கன்னா இந்த வயரை தான் சொல்லுவேன். நல்ல மெட்டீரியல் 1.5 மீட்டர் லென்த் இருக்கிற இந்த ஏர் ட்ரையர் போர்ட்டபுளாக யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஃப்ரண்ட்டில் இருக்க இந்த கேப் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைபரில் மேக் பண்ணியிருக்காங்க. நம்ம அதனால ஹேர் ஃப்ளோவை வந்துட்டு வேணுங்கிற மாதிரி அட்ஜஸ்டபுளாக யூஸ் பண்ணிக்கலாம். அமேசான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டை ப்ராப்பராக லாஜிஸ்டிக் பண்ணி சேஃப்டியாக நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. இந்த ஏர் ட்ரையரில் பின்னாடி கொடுத்துருக்க ஃபில்டர் பார்த்தீங்கன்னா சில்வரில் இருக்கனால இதோட லைஃப் ஸ்பேனுமே நல்லா இருக்கும்னு சொல்லலாங்க. தென் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏர் ட்ரையரோட ஃபோல்டிங்க. இந்த ஃபோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா லோ ஹை அப்படின்னு சொல்லிட்டு 2 ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா கூலிங் ஷார்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோல்டிங்குமே வந்து ரொம்ப டைட்டாக இருக்கிறதுனால நம்ம வந்து சேஃப்டியாகவும் யூஸ் பண்ணலாம். நிறைய லோ ப்ரைஸ் இருக்கிற மெஷின்ஸில் வந்து இந்த ஃபோல்டிங் பார்த்தீங்கன்னா டைட்டாக இருக்காதுங்க. இந்த ஹேர் ட்ரையரை நீங்கள் ஆர்டர் பண்ண